வெல்கம் டு மினியேச்சர் மிராக்கிள். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? மீன் பிடிக்க. உங்களுக்கு அந்த ஆறு தெரியுதா? ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ. போட்டை ஒழுங்கா பிடிங்கடா, அப்புறம் சென்ட்டுகளா. குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது. இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஃபிஷ்ஷை சுத்தம் பண்ணிடலாம். உப்பை வச்சு இந்த ஃபிஷ்ஷை நம்ம இப்போ க்ளீன் பண்ணிக்க போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, புளி பேஸ்ட்டு, இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃபிஷ் மேலே தடவ போகிறோம். 2 சைடும் ஃபிஷ் மேலே நல்லா தடவிடலாம். கொஞ்ச நேரம் இந்த ஃபிஷ் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம டவாவை சூடு பண்ணிடலாம். டவாவில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த ஃபிஷ் இதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த ஃபிஷ்ஷை நம்ம வடச்சட்டியில் ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரையும் பண்ணலாம். இல்லை நம்ம செய்கிற மாதிரி இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபிஷ் ஃப்ரை ரெடி. ஃபிஷ்ஷை பிடிக்கிறது தான் கஷ்டம், செய்கிறது ரொம்ப ஈஸி. மொறு ஃபிஷ் ஃப்ரை ரெடி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.